உன் கவலைகளை ஆண்டவனிடம் மட்டுமே சொல்லி அழு, ஏனெனில் அவர் மட்டும்தான் யாரிடமும் சொல்லி சந்தோஷப்பட மாட்டார். அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பொதுவாக பெண்கள் மிகவும் மன வலிமை உடையவர்கள் என்று சொல்வார்கள். ஒரு பெண்ணின் மன வலிமைக்கும் அவள் அன்றாட வாழ்வில் செய்யக்கூடிய செயல்களுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. நன்றாக கவனித்து பார்த்தால் தெரியும், நாம் தெளிவான மனநிலையில் இருக்கும் பொழுது ஒரு செயலை செய்வதற்கும் சற்று மனக்குழப்பத்தோடு அந்த செயலை செய்வதற்கும் உள்ள வேறுபாடு. அப்படி நம்முடைய மனநிலையை மற்றவர்களுக்கு மிகச் சரியாக காட்டி கொடுக்கக்கூடிய தினசரி வாழ்வில் நாம் செய்யும் 3 சின்ன சின்ன செயல்களை இந்த பதிவில் பார்க்கலாம். முதலாவதாக, நாம் அதிகாலையில் நம் வீட்டு வாசலில் கோலம் போடுவதில் துவங்குகிறது. பொதுவாக ரொம்ப எளிமையாக தவறின்றி கோலம் போடும் பழக்கம் உள்ளவர்களாக இருந்தாலும் கூட மனதில் ஒரு சிறு குழப்பம் வந்துவிட்டால் அன்று கோலம் போடும்போது சாதாரண நாட்களில் போடும் வேகம் கோலம் போடுவதில் இருக்காது. சின்ன கோலம் போடுவதற்கு கூட ரொம்ப யோசிக்க வேண்டியிருக்கும். தவறுகள் வரும். சில சமயங்களில் நாம் போட்ட கோலத்தை அழித்து மீண்டும் போடக்கூடிய நிலை கூட ஏற்படலாம். இப்படி ஒரே முறையில் நாம் கோலம் போட முடியாமல் திணறுவதே நாம் ஏதோ ஒரு மன குழப்பத்தில் இருக்கிறோம் என்பதை காட்டி கொடுத்துவிடும். அடுத்தது, நம்முடைய மனநிலையை காட்டி கொடுக்கும் செயல் நாம் தலை சீவும் முறையில் தெரியும். ஒவ்வொருவரும் அவர்களுக்கென ஒரு தனி ஸ்டைல் தலை சீவுவதில் வைத்திருப்பார்கள். நல்ல மனநிலையில் இருக்கும்போது கவனித்து பாருங்கள், வெளியே கிளம்ப வேண்டும் என்றால் எப்போதும் போல அவர்களுக்குரிய ஸ்டைலில் தலை சீவி விரைவாக கிளம்பி விடுவார்கள். இதுவே நாம் ஒரு நல்ல மனநிலையில் இல்லாவிட்டால் தலை சீவும் போது பல யோசனைகள் வரும். எப்போதும் போல நன்றாக இருக்காது. நமக்கே ஒரு திருப்தி இல்லாத நிலையில்தான் இருக்கும். திரும்ப திரும்ப சீவினாலும் நமக்கே திருப்தி இருக்காது. வெளியே போனாலும் கூட நம்மை பார்ப்பவர்கள் இன்றைக்கு ஒழுங்காக தலை கூட சீவவில்லை ஏன் என்று கேட்டு விடுவார்கள். இப்படி நம்முடைய மனநிலையை நாம் தலை சீவும் முறையும் காட்டி கொடுத்துவிடும். மூன்றாவதாக, நாம் நெற்றியில் வைக்கின்ற பொட்டு. பொட்டு என்றால் ஸ்டிக்கர் பொட்டு அல்ல, நாம் வைக்கின்ற குங்கும பொட்டு. முதல் தடவையிலேயே அந்த பொட்டை மிகச் சரியாக வைத்துவிட்டால் நாம் மிக தெளிவாக நம்முடைய மொத்த கவனமும் நாம் வைக்கின்ற பொட்டில் இருக்கின்றது என்று அர்த்தம். அப்படி இல்லாவிட்டால் பொட்டு சரியான வடிவத்தில் இருக்காது. அழித்து அழித்து சரி செய்ய வேண்டியிருக்கும். சில சமயங்களில் முழுவதையும் அழித்துவிட்டு முகத்தை மீண்டும் ஒரு முறை கழுவிவிட்டு பொட்டு வைக்க வேண்டியிருக்கும். இப்படி மிக சாதாரணமாக நாம் செய்கின்ற இந்த சின்ன சின்ன செயல்கள் கூட நாம் குழப்பமான மனநிலையில் இருப்பதை காட்டி கொடுத்துவிடும். இப்படி ஒரு மனநிலையில் நாம் இருக்கும் பொழுது அதிலிருந்து எப்படி வெளியே வருவது? குழப்பங்கள், பிரச்சனைகள் என்பது அன்றாட வாழ்வில் நடக்கக்கூடிய ஒன்றுதான். மீண்டும் மீண்டும் அதனை நினைத்து கொண்டே இருந்தால் அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதை விட்டுவிட்டு பிரச்சனைகளுக்குள்ளவே நாம் மூழ்கிவிடக்கூடிய நிலை ஏற்படும். எனவே இந்த சூழ்நிலையிலிருந்து நாம் வெளிவர வேண்டும். ஒரு சில நிமிடங்கள் பொறுமையாக அமைதியாக இருந்து எதையும் என்னால் சமாளிக்க முடியும், இந்த சூழ்நிலையில் இருந்து என்னால் மீண்டு வர முடியும், இந்த பிரச்சனைகளை எளிதாக என்னால் கையாள முடியும், இது ஒரு பிரச்சனையே அல்ல என்று நம்முடைய மனதிற்கு நாமே தைரியம் சொல்லி மனதை திடப்படுத்திய பிறகு அந்த செயலை தடுமாற்றம் இல்லாமல் நாம் செய்ய முடியும். இப்படி நம்மை நாமே ஊக்கப்படுத்தி குழப்பமான சூழ்நிலையில் இருந்து நம்முடைய மனதை ஒரு தெளிவான நிலைக்கு கொண்டு செல்லலாம். முயற்சித்து பார்க்கலாம், நிச்சயம் பலன் கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை இதனை சிந்திப்போம். நன்றி.